ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு பாட் டூ பிளேட்ஸ் கிச்சன். நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி வரதுனால தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபியாக நம்மளோட சேனலில் நிறைய ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான ராகி முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு வந்து நம்ம நார்மலாக பண்ணுற முறுக்கு மாதிரியே ரொம்ப கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இது ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா இதோட மெஷர்மெண்ட்ஸ் அண்ட் இதோட பக்குவம் ரொம்ப முக்கியம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களோட ரொம்ப டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து முறுக்கு மாவு அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ராகி முறுக்கு வந்து நம்ம வெறும் ராகி மாவு மட்டும் வச்சு பண்ண முடியாது. அது கூட நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்து தான் பண்ண முடியும். நான் வந்து இன்றைக்கி முறுக்கு மாவையே வந்து யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். இந்த ஒரு மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தட்டை, சீடை, முறுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்மளோட சேனலில் இந்த முறுக்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதை வச்சு முறுக்கு, தட்டை, சீடெல்லாம் எப்படி பண்ணணும் நிறைய வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக இந்த மாவு மட்டும் எப்படி வந்து சிம்பிளாக பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 200 கிராம் பச்சரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டுட்டு, ஊறினதுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ஒரு காஞ்ச துணி இல்லைன்னா அந்த ஜல்லடையிலே அப்படியே விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் காய விட்டுக்கோங்க. அரிசியில் அந்த ஈரப்பதம் மட்டும் லைட்டாக இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு காஞ்சி வந்ததும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதிகமான குவான்டிட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பவுட்ரு பண்ண அந்த அரிசி மாவை ஒரு ஜல்லடையில் போட்டுட்டு நல்லா வந்து சலிச்சிட்டு திரும்ப அந்த மாவை வந்து ஒரு வெறும் கடாயில் போட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு கோல மாவு பக்குவத்துக்கு இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த மாவை திரும்பவும் நம்ம வந்து ஒரு தடவை சலிச்சிக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு மட்டும் ரெடியாக இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சம் சிறுபருப்பும் உளுந்தும் சேர்க்கணும். ஒரு 50 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு, அதை வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறாமல் வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. அதே மாதிரி 50 கிராம் அளவுக்கு உளுந்து, இதையும் வந்து நல்லா கலர் மாறாமல் கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அந்த சிறுபருப்போடு சேர்த்து பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கோங்க. ஆறினதுக்கு அப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து சலிச்சு வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த அரிசி மாவு கூடவே சேர்த்து இதையும் வந்து நல்லா சலிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அந்த முறுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நான் சொன்ன மாதிரி முறுக்கு, தட்டை, சீடை எல்லாமே பண்ணலாம். நம்ம சிறுபருப்பு உளுந்தும் ஈக்குவல் குவான்டிட்டியில் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த மாவை யூஸ் பண்ணி தான் நான் ராகி முறுக்கும் பண்ண போகிறேன். இந்த ராகி முறுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றி தான் பிசையணும். அதுக்காக தண்ணி வந்து ஃபஸ்ட்டு சூடு பண்ணிக்கலாம். இந்த டம்ளரில் தான் வந்து நான் ராகி மாவும் முறுக்கு மாவும் அளந்திருக்கேன். இந்த டம்ளருக்கு 1 டம்ளர் ராகி மாவு, 1 டம்ளர் முறுக்கு மாவு அளந்திருக்கேன். அதனால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சேர்த்த வெண்ணெயும் வந்து உருகிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம தண்ணி அளந்தோம் இல்லையா, அந்த டம்ளருக்கு 1 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு வந்து நான் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே டம்ளருக்கு 1 டம்ளர் அளவுக்கு முறுக்கு மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எள், அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். அடுத்ததாக ஒரு 10 பல் பூண்டை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு சேர்க்குறதுனால முறுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஒரு மசாலா முறுக்கு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக ஒரு தடவை கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற அந்த தண்ணியை இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்துக்கலாம். தண்ணியை வந்து ஒரே நேரமாக சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம நல்லா சூடான தண்ணி ஊற்றுறதுனால கை வந்து பொத்துரும். அதனால் ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் நீங்கள் வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவை எந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். ரொம்ப கெட்டியாக பிசையாதீங்க. நம்ம வந்து முறுக்கு குழலில் வச்சு பிழிகிற அளவுக்கு கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் முறுக்கு பிழியும் போது உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்காது. கொஞ்சம் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வான பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நம்ம முறுக்கு குழலில் வச்சுட்டு நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். 3 கண் இருக்கிற தேன்குழல் அச்சு வந்து நான் போட்டிருக்கேன். முறுக்கு குழலுக்குள்ளே நல்லா சுற்றி எண்ணெய் பூசிட்டு நீங்கள் வந்து மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பிழியும் போது கஷ்டம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். உங்களுக்கு வந்து டேரெக்டாக அப்படியே எண்ணெயில் பிழிஞ்சு விட்டு முறுக்கு சுட தெரியும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் சுற்றி வச்சுட்டு நான் வந்து முறுக்கு சுட்டு எடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
டக்கு டக்குன்னு நம்ம வந்து முறுக்கும் சுட்டு முடித்த மாதிரி இருக்கும். பாருங்கள், கஷ்டமே இல்லாமல் நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து பிழிய வருது. ஒருவேளை உங்களுக்கு பிழியும் போது டைட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து முறுக்கு பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். முறுக்கை எண்ணெயில் போட்டதும் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் நல்லா உள்ளே வர வேகணும். நம்மளோட சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் ரெசிப்பியாக நிறைய ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ரேஷன் அரிசியில் முறுக்கு, அதிரசம், லட்டு, அப்புறமா வந்து சீப்பு சீடை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெசிபிஸ் இருக்குது. நீங்கள் வந்து போயிட்டு செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எண்ணெயில் அந்த சலசலப்பு எல்லாமே, அந்த பபிள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கினதும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். நம்ம நார்மலாக பண்ணுற முறுக்கு மாதிரியே தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா, ஒன்று சாப்பிட்டிங்கன்னா ஒன்னோட நிறுத்த மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ கிறிஸ்பியாகவும் நல்லா அந்த பூண்டு மசாலாவோட ஃப்ளேவரில் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.